சிலர் சிரிப்பார், சிலர் அழுவார். நான் சிரித்துக்கொண்டே அழுகிறேன் என்பது பழைய பாடல் வரிகள். அழுது கொண்டே சிரிப்பதும், சிரித்துக்கொண்டே அழுவதும் சாத்தியமா? அழுகையும் சிரிப்பும் ஒன்றுக்கொன்று எதிரான அம்சங்கள். அழுது கொண்டே சிரிப்பதும், சிரித்துக்கொண்டே அழுவதும் இயலாத காரியம்தான். ஆனால் அதை செய்வது நலம், நல்லது. சில நேரங்களில் சிரிக்கின்றோம், சில நேரங்களில் அழுகின்றோம். இது சரிதான். ஒரு நிகழ்ச்சி நடைபெறுகின்ற போது சிலருக்கு அது சிரிப்பை தருகின்ற காரணமாயும், வேறு சிலருக்கு அது துன்பத்தை தருகின்ற காரணமாயும் அமைந்து விடுகின்றது. உதாரணத்திற்கு, திடீரென்று பெய்கின்ற மழை விவசாயிகளுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒன்றாகவும், சுற்றுலா செல்ல முடியாத ஒரு மாணவனுக்கு அது துன்பத்தை தரக்கூடியதாகவும் இருக்கின்றது. ஒரு வீட்டிலே திருட்டு போனால் திருடனுக்கு சிரிப்பையும், இழந்தவர்களுக்கு அது துன்பத்தையும் தருகின்றது. ஒருவர் ஒரே நேரத்தில் சிரிக்கவும் அழவும் முடியுமா? இது தேவைதானா? நாம் ஒரே நேரத்தில் சிரிக்கவும் அழவும் கற்றுக்கொள்ள வேண்டும். நாம் சிரிக்க வேண்டிய தருணத்திலே நம்மையே மறந்து வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்காமல், நம் அழ வேண்டிய தருணத்திலே நாம் எல்லாம் முடிந்து விட்டது என்று நினைத்து மூலையிலே போய் உட்காராமல், அழுது கொண்டே சிரிக்கவும், சிரித்துக்கொண்டே அழவும் கற்றுக்கொள்வது நல்லது. இப்பொழுது நமக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு காரியத்திலே காலப்போக்கில் தீமை மறைந்திருக்கலாம். நமக்கு இப்பொழுது துன்பம் தரக்கூடிய ஒரு காரியத்திலே பிற்காலத்தில் அதிலே மகிழ்ச்சி மறைந்திருக்கலாம். அது நமக்கு தெரியாமல் இருக்கலாம். மகிழ்ச்சியும் துன்பமும் கலந்ததுதான் வாழ்க்கை. சிரிப்பும் அழுகையும் கலந்ததுதான் வாழ்க்கை. சிரிப்பு மட்டுமே வாழ்க்கையில் இருந்தால் நிறைவு இருக்காது. அழுகை என்று ஒன்று இல்லாவிட்டால் சிரிப்பிலே நிறைவு இருக்காது, முழுமை இருக்காது. நிழலின் அருமை வெயிலில்தான் தெரியும் என்பது பழமொழி. அதே போல வெயிலின் அருமை நிழலில்தான் தெரியும். பல நாட்களாக அடைமழை காரணமாக இருண்டு சூரிய ஒளியே இல்லாத தருணத்துல எப்பொழுது வெயில் வரும் என்று நாம் காத்திருப்போம், ஏக்கத்தோடு காத்திருப்போம். முரண்பாடுகள், ஏற்றத்தாழ்வுகள் கலந்ததுதான் வாழ்க்கை. அவைகள்தான் வாழ்க்கைக்கு சுவையூட்டுகின்றன. வெறும் ஏற்றங்கள் மட்டும் இருந்தாலும், வெறும் தாழ்வுகள் மட்டும் இருந்தாலும் வாழ்க்கை சலித்துவிடும். எனவே சிரிக்கின்ற தருணத்திலே அழவும் கற்றுக்கொள்ள வேண்டும், அழுகின்ற தருணத்திலே சிரிக்கவும் கற்றுக்கொள்ள வேண்டும். அழுது கொண்டே சிரிப்பதும், சிரித்து கொண்டே அழுவதும் ஒரு வகையில் நல்லதுதான்.